ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐம் தார்னி, ஃபிசியோதெரபிஸ்ட் ஃப்ரம் சேலம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மூட்டு தேய்மானத்தோட ஸ்டேஜ் 2ல் எந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும், அதுக்கு எந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மூட்டு தேய்மானம் மொத்தம் 5 ஸ்டேஜஸ் இருக்குது. ஓகேங்களா? அது வந்து ஸ்டேஜ் 0லேருந்து 4 வரைக்கும் சொல்லுவோம். 0 வந்துட்டு நார்மல் நீ. ஓகேங்களா? அவங்களுக்கு முழங்கால் வலியெல்லாம் எதுவுமே இருக்காது. ஸ்டேஜ் 1ங்கிறது எப்பயாவது வலி இருக்கும். அது வந்து ரொம்ப நேரம் நிற்கிறீங்க, ரொம்ப நேரம் உட்காந்தே இருக்கீங்க அப்படின்னா அன்னீவனாக எப்பயாவது வரும். இந்த மாதிரி ஸ்டேஜ் 0 ஸ்டேஜ் 1ல் இருக்கிறவங்க மூட்டு வலி வராமல் இருக்கணும் அப்படின்னா ப்ரிவென்சிவ் எக்ஸசைஸ் நாங்கள் இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோவில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதை பார்த்து நீங்கள் மூட்டு வலி வராமல் இருக்க எந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணணுங்கிறத பார்த்து அதை நீங்கள் பண்ணாலே உங்களுக்கு வந்து மூட்டு வலி வராது. இப்போ நம்ம ஸ்டேஜ் 2ல் அவங்களுக்கு முழங்கால் வலி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துலாம். ஃபர்ஸ்ட் நம்ம மேலே காட்டியிருக்க பிக்சரில் இருக்கிற மாதிரி அவங்களுக்கு எக்ஸ்ரேலெல்லாம் பெருசாக எந்த சிம்டம்ஸுமே தெரியாது, எந்த ஒரு சேஞ்சஸுமே பெருசாக இருக்காது. எம்ஆர்ஐ பார்த்தீங்க அப்படின்னா முழங்கால் போன் சுற்றி இருக்கிற அந்த கார்டிலேஜ்னு சொல்லுவோம், அந்த இடத்துல மட்டும் சின்ன சின்ன விரிசல்கள் வந்து இருக்கும். அந்த விரிசல்கள் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஸ்டேஜ் 2 அப்படின்னு அர்த்தம். எந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டெப்ஸ் ஏறி இறங்குனீங்க அப்படின்னா சின்ன சின்னதாக கிராக்கிங் சவுண்டு வர ஆரம்பிக்கும். சைனோவியல் ஃப்ளூயிட் கொஞ்சம் நீ ஜாயிண்ட் வந்து ஸ்டிஃப்னஸ் ஆகும். ரொம்ப நேரம் நிற்கிறீங்க இல்லை ரொம்ப நேரம் உட்காந்து இருக்கீங்க அப்படின்னா கால் வந்து நல்லா பிடிச்சிக்கும், ஸ்டிஃப் ஆகும். ஒரு சிலருக்கு வந்து வலியே ஆரம்பிச்சிடும். இவங்கெல்லாம் எந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ், இந்த மாதிரி ஒரு ஹார்டான ஆப்ஜெக்ட் எடுத்துக்கோங்க. அது வந்து ஃபோம் ரோலராக இருக்கலாம், இல்லை உங்கள் வீட்டில் வேறு ஏதாவது இந்த மாதிரி ஹார்டாக நீங்கள் கால் வச்சா அது வந்து அமுங்கக்கூடாது. கொஞ்சம் ஸ்டிஃபாக இருந்தால் தான், இப்போ பில்லோ டவலெல்லாம் எடுத்திங்கன்னா அது நீங்கள் கால் வச்சு அமுக்கிறப்ப அதுவும் அமுங்கிடும். அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து குவாட்ரிசெப்ஸ் மசில் வந்து ஸ்ட்ரென்த் ஆகாது. ஸோ இந்த மாதிரி ஹார்டாக எடுக்கிறப்ப அது வந்து அமுங்காது, உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிடும். ஆப்ஜெக்ட் எடுத்துக்கிட்டீங்க ரவுண்டாக இருக்குது அப்படின்னா அதை வந்து உங்கள் டைரெக்டாக நீ ஜாயிண்ட்டு கீழே வைக்கக்கூடாது. ஏன்னா வச்சிங்கன்னா பிளட் சர்க்குலேஷன் லாக் ஆகிடும். பின்னாடி இருக்க அது அமுங்க ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னா வலி அதிகமாக கூட சான்சஸ் இருக்குது. ஒன்றும் முழங்காலுக்கு மேலே வைக்கணும், இல்லை முழங்காலுக்கு கீழே வைக்கணும். சரிங்களா? மோஸ்ட் ஆஃப் த உங்களுக்கு வந்து கீழே வச்சாதான் பர்ஃபெக்டாக இருக்கும். அதனால் நான் கீழே வச்சு செஞ்சு காட்டுறேன். முழங்காலுக்கு கீழே அதை வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களோட கால் பாதத்தை வந்து உங்களை நோக்கி தள்ளிட்டு முட்டியை வந்து டைட் பண்ணுங்கள். டைட் பண்ணுறப்ப இந்த இடத்துல இருக்க தசை வந்து நல்லா டைட்டாக இருந்து நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. நீங்கள் பேக்கில் வந்து சாஞ்சி உக்காந்துக்கலாம், இந்த மாதிரி சப்போர்ட்டு கொடுத்துக்கலாம். 20 என்ற வரைக்கும் அப்படியே வச்சுருக்கணும். அப்புறம் ரிலாக்ஸ். ஒன் மோர் டைம். காலை வந்து பின்னாடி சாய்ச்சிக்கிறீங்க, முட்டியை டைட் பண்ணுறீங்க. 1 to 20 கவுண்ட்ஸ். அப்புறம் ரிலாக்ஸ். இது வந்து ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ். செகண்ட் ஒன், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள்லாம் ரொம்ப லாங் சிட்டிங்காக உட்காந்துருக்கீங்க, ஐடியில் ஒர்க் பண்ணுறீங்க, சில்வர் ஒர்க்கு கோல்டு ஒர்க்கெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களாம் ரொம்ப நேரம் உட்காந்துருக்க வேண்டியதாக இருக்கும். அவங்க என்ன பண்ணுங்க, நல்லா இந்த மாதிரி கம்ஃபர்டபுளாக உட்காந்துப்பாங்க. உட்காந்துட்டு கால் வந்து கீழே தரையில் படக்கூடாது, தொங்கணும். இந்த மாதிரி வந்து காலை ஆட்டத்தை ரிதமிக்காக காலை ஆட்டுங்க. இந்த மாதிரி ஆட்டுறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு மூட்டுக்குள்ளே இருக்கிற அந்த சைனோவியல் ஃப்ளூயிடோட திக்னஸ் வந்து குறைய ஆரம்பித்து அது வந்து மொபிலைஸ் ஆக ஆரம்பிக்கும். அந்த மாதிரி பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து வலி வந்து நல்லாவே குறைய ஆரம்பிக்கும். இது வந்து செகண்ட் எக்ஸசைஸ். மூணாவது எக்ஸசைஸ் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் தேவைப்பட்ட இதை வந்து பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு டோ ஸ்டாண்டிங் 1 2 3 4 5 10 கவுண்ட்ஸ். அப்புறம் ரிலாக்ஸ். ஒன் மோர் டைம் 10 கவுண்ட்ஸ். அப்புறம் ரிலாக்ஸ். இது பண்ணுறப்போ உங்களுக்கு எந்த மாதிரி இருக்கும்னா, பின்னாடி கெண்டக்கால் வந்து உங்களுக்கு இழுக்கிறது வந்து நல்ல தெரியும். நம்ம முட்டியை மட்டும் ஸ்ட்ரென்தன் பண்ணால் பத்தாது, நம்மளோட கெண்டக்காலையும் ஸ்ட்ரென்தன் பண்ணால் தான் மூட்டு வலி வந்து வராமல் இருக்கும். ஃபோர்த் எக்ஸசைஸ் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, எந்த காலை நீங்கள் ஒரு பக்கமாக பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த காலை ஸ்லைட்டாக மடக்கி இப்படி தூக்கி ஃப்ரண்ட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு திரும்ப இப்படி வரணும். உங்களுக்கு ஆஃப் ரொட்டேஷன் வந்து வரணும். அந்த மாதிரி ரொட்டேஷன் வரப்போ உங்களுக்கு இந்த தை மசில் எல்லாம் நல்லாவே ரிலாக்ஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஃபிஃப்த் எக்ஸசைஸ் வந்து எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு சப்போர்ட் வந்து பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு முன்னாடி இருக்க கால் வந்து ஸ்லைட்டாக மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு பின்னாடி இருக்க காலை ரொட்டேட் பண்ணி இப்படி வைங்க. இப்படி ரொட்டேஷன் பண்ணி இப்படி நார்மல் பொசிஷன். இந்த காலும் அதே மாதிரி தான். முன்னாடி இருக்க கால் வந்து ஸ்லைட்டாக மடக்கிக்கிறீங்க, மடக்கிட்டு இப்படி ரொட்டேட் பண்ணி இப்படி நார்மல்.
இந்த 5 எக்ஸசைஸ் நீங்கள் வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஸ்டேஜ் 2லேருந்து நீங்கள் ஈஸியாக ஸ்டேஜ் 1 அண்ட் ஸ்டேஜ் 0 கூட போக சான்சஸ் நிறைய இருக்குது. இந்த எக்ஸசைஸ் எல்லாமே 5 கவுண்ட்ஸ் 5 டைம்ஸ் பர் டே 3 டைம்ஸ். உங்களுக்கே நல்ல ஃபீல் வந்து தெரியும், உங்கள் நீ ஜாயிண்ட் வந்து ஸ்ட்ரென்தன் ஆயிடுச்சு அப்படிங்கிறது. அது தெரியறப்ப நீங்கள் ஸ்டேஜ் 2லேருந்து ஸ்டேஜ் 0க்கு போகிறீங்க அப்படின்னா பர் டே 1 டைமாவது பண்ணணும் கம்பல்சரி. இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு மூட்டு வலி வந்து வரதுக்கு சான்சஸ் ரொம்ப கம்மி. இதுன்னு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ்.